11th and 12th bio group students, I am Dr. Madhula. So, biology exam is overnight, you can read the chapter. What do you do? You can read the 11th and 12th. So, even if you are a pure science student, you can read the Tamil medium student. You can read the chapter. Okay, and you can read the 4th chapter. You can read the marks Kandipa guaranteed. That is not a proof. And you can read the chapters. You can post the video. So, if you look at this video, you can pin the comment. If you want to send it, you can the last minute chapter wise. Most important questions upload panni aache. So adiyum neenga check panni paathana adiyum neenga attach pannira. Seri ipo nam enna paaka porom syllabus dhaan sonna mari edellame irukku. So sonna video inge irukku. So paakadhavanga modhalla da paathittu adukapra endha chapter padikkanuma adha potu neenga padika aarambichana. And ipo na last minute important questions ungalku kuduka start panna poren. So appo adha padikka poringa appadina na enna target marks set panni vechirken indra second midterm vandirchu ini adutha directly namakku half yearly dhaan. Half yearly mudinja revision 1 revision 2 poikite irukka podu appo indha okay, this is the case. You can set the test. What target is set? What mark is set? What mark is set? This is the midterm. We have to focus on half yearly and public. What mark is set? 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 Check பண்ணி பாத்துக்கலாம் so chapter wise okay va so inga na kuduthirukad ellame book back oda question number so book irundhuchu appadina takkana adellathiy mark panna aarambichirunga so first vandu idu botany so botany la chapter 9 10 11 12 13 oru sila schools la mattum dhaan irukku so indha questions alla neenga mark panikonga. And in the round panikku public already kate questions inga paarenga idella vandu rendu thara repeat ana questions inga mark panni vechiruken so 2 marks and 3 marks illa 5 marks um idhula nda maximum unakku ungalku kekka poranga and adoda seethi inga paarenga extra topics include panni so book back mattum padicha podadhu na enna chapter padikkanum ungalku tha video kaamichiruken modhala andha chapter la irukkudiya important questions ah mudichirunga and adukapram time irunduchu appadina you can do these extra topics illa andha chapter oda balance book back questions ah konja paathittu poidunga. அதுவே உங்களுக்கு போறோம் சோ இங்க இருக்குது ஏனா பயாலஜி பொறுத்த வரைக்கும் பாட்னில புக் பேக்க வச்சு நம்ம எப்படி எஸ்கேப் பண்ணலாம் ஆனா ஜுவாலஜில எங்கயா ரெண்டு மூணு क्वेश्चन வந்து புக் இன்சைடுல கேட்டுருவாங்க அது சாய்ஸ்ல விடுற மாதிரி இருந்தாலும் நம்ம அந்த ஒரு சாப்டரோட கம்ப்ளீட் புக் பேக் ஆச்சு படிச்சிட்டு போயிரணும் சோ அதுக்காக தான் சொல்றேன் ஒரு மூணு சாப்டர் இல்ல நாலு சாப்டர் எடுக்கீங்கனா அதோட புக் பேக் எல்லாம் முடிச்சிடுங்க and அந்த ஸ்டார்ட் பண்ணும்போது இங்க இருக்கக்கூடிய அந்த முதல் இம்பார்ட்டன்ட் क्वेश्चंस முடிச்சிட்டு அதுக்கு அப்புறம் போங்க சோ இங்க நான் தமிழ்ல எழுதி இருக்கேன் அது என்னென்ன क्वेश्चन அது என்னென்ன டாபிக் அப்படி சொல்லிட்டு இது எல்லாமே பாட்னிப்பா ஓகேவா சோ அடுத்து அதே மாதிரி ஜுவாலஜி சோ ஜுவாலஜி பொறுத்த வரணும் இது பப்ளிக்ல பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அவுட்சைட்ல இருந்து அதாவது புக் இன்சைட்ல இருந்தெல்லாம் கேட்கல என்ன புக் பேக்ல நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு அதுல இருந்து தான் கேட்டிருக்காங்க ஏதோ ஒன்னு ரெண்டு மட்டும் தான் வந்துட்டு நமக்கு புக் பேக்கை தாண்டி வருது ஃபைவ் மார்க்ஸ் மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு புக் பேக்ல இருந்து தான் பப்ளிக்லயுமே கேட்டிருக்காங்க அப்ப இந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நீங்க முதல்ல படிச்சு முடிச்சிருங்க ஸோ அதில் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்ஸை நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் ஓகேவா ஸோ ஸ்லைடிங் ஃபிலமெண்ட் தியரி இந்த தடவை 2024 பப்ளிக்ல உங்களுக்கு ஃபைவ் மார்க்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க ஸோ அதே மாதிரி இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு புக்கில் இருக்கக்கூடிய ஸோ சே ஃபார் எக்ஸாம்பிள் லிம்பிக் சிஸ்டம்னு கேட்கலாம் இல்லை வந்து எமோஷனல் பிரெயின்னு உங்களை கேட்கலாம் ஒரே கொஸ்டினா வேற மாதிரி பேரில் உங்களுக்கு மாற்றி கேட்கலாம் அவ்வளோதானே தவிர புதுசாக எதுவும் கேட்க போகிறது கிடையாது ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா சாப்டர் சிக்ஸ் பாட்னியில் ஒரு சிலருக்கு இருக்குது ஸோ அப்படிங்கும்போது சாப்டர் சிக்ஸில் வந்து எந்த கொஸ்டினும் ஒபிட் பண்ண முடியாது நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது ஸோ அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் முதல்ல முடிச்சிருங்க அண்ட் இதை படிக்கும்போது என்ன பண்ணிடுங்க நான் எப்பயும் சொல்கிற அதே விஷயம் ஜுவாலஜியோட சாப்டர் டென்னையும் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க ஸோ அதுக்கான கொஸ்டின்ஸும் நான் இப்போ கொடுக்க போகிறேன் அதையும் நீங்கள் டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடலாம் ஸோ செவன் எயிட் நைனை பொறுத்தவரைக்கும் ஸோ இந்த சிக்ஸ் செவன் எயிட்டில் 8 ஓகேவா அண்ட் 7 இதுல இருந்து 5 மார்க்ஸ் உங்களுக்கு கேட்கலாம் அண்ட் சம் டைம் 6th சாப்டர்ல இருந்து கேட்கலாம் 6th சாப்டர்ல ஹாபிட்டேட் அண்ட் ஏஷியா ரொம்ப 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 முக்கியம் ரிப்பீட்டடா கம்பல்சரியில இந்த க்வெஸ்சனை கேட்டுட்டே இருப்பாங்க அந்த சாப்டர் 6ல இருந்து அண்ட் அதே மாதிரி பாருங்க ஜுவாலஜி கீழ எழுதி இருக்கேன் தெரியுதா சாப்டர் 9 10 11 12 சோ சாப்டர் 9 பொறுத்தவரைக்கும் எப்பவுமே புக் பேக்ல இருந்து தான் மோஸ்ட்லி வந்துட்டு அதுல பிசிஆர் ஸோ பிசிஆர் இல்லை அப்படின்னா ஆர்டிபிசிஆர் ஓகேவா ஸோ இதுலேருந்து தான் வந்து போன தடவையும் கம்பல்சரியில் கேட்டிருந்தாங்க அதை மட்டும் கொஞ்சம் கிளியராக பார்த்துட்டு போயிடுங்க அதுக்கான ஒரு ஷார்ட்ஸ் 1 minute ரீகால் பண்ணுறதுக்கும் போட்டிருக்கோம் அண்ட் அதே மாதிரி சாப்டர் 10 பொறுத்தவரைக்கும் ஸோ கொஸ்டின் நம்பர் 13லேருந்து 22 ஸோ அதுதான் நான் சொன்னேன் இங்கே நீங்கள் 6th சாப்டர் படிக்கிறீங்க இல்லையா அதோடு சேர்த்து இந்த ஜுவாலஜி சாப்டர் 10 ஒரு ஓவரால் ரிவிஷன் கொடுத்துருவேன் சிம்பிளாக தான் இருக்கும் அதே மாதிரி சாப்டர் 11 அண்ட் 12 பொறுத்தவரைக்கும் ஸோ இங்கே பயோடைவர்சிட்டிப்பா ரிப்பீட்டடாக இந்த சாப்டர்லேருந்து 5 மார்க் கேட்டுக்கிட்டே இருக்காங்க காசஸ் ஃபார் த லாஸ் ஆஃப் பயோடைவர்சிட்டி இல்லை அந்த க்ரீன் கலர் பாக்ஸஸ் இந்த சாப்டரை ஓகேவா இதெல்லாம் என்னன்னா இதில் ஸ்கிப் பண்ண வேணாம்னு சொல்கிறது என்னன்னா நீங்கள் கடைசியாக ஒரு எனக்கு ஒரு மணி நேரம் தான் மேம் இருக்குது நான் எந்த சாப்டர் முதல்ல படிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு 11th சாப்டர் இல்லை 12th சாப்டர் இதெல்லாம் வந்து ஈஸியாக நீங்கள் ஒருத்தர் படித்தாலே தாராளமாக கதை எழுதிடலாம் கதைன்னு இல்லை இருக்கிற பாயிண்ட்டை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி எழுதிக்கலாம் அதுவே போதும்
இங்கே அதனால தான் அட்வான்டேஜ். ஸோ ஈகோசிஸ்டம் ஒரு தடவை படிக்கலாம், அதே மாதிரி என்விரான்மெண்டல் இஷ்யூஸ் பாட்னியாக இருக்கட்டும் ஜுவாலஜியாக இருக்கட்டும் ரொம்ப தியரி தேவையில்லை, ஓரளவு நமக்கு தெரிஞ்சாலே போதும். ஸோ பொல்யூஷனை பற்றி கேட்குறாங்க, நாய்ஸ் பொல்யூஷனோட எஃபெக்ட்ஸ் கேட்குறாங்க, குளோபல் வார்மிங், ஸோ அதை தான் திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஸோ க்ரீன் ஹவுஸ் இஃபெக்ட், குளோபல் வார்மிங் அதோட இஃபெக்ட்ஸ் என்ன, ஸோ நீங்கள் எப்படி வந்துட்டு அதை ப்ரிவென்ட் பண்ணலாம் இல்லை ப்ரொடெக்ட் பண்ணலாம் இதை தான் கேட்பாங்க. அண்ட் அப்படி இல்லையா பயோ மானிட்டரிங் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு க்ரீன் பாக்ஸில் கொடுத்துருப்பாங்கப்பா, அது வந்து கம்பல்சரியில் ஒரு தடவை நமக்கு வந்துட்டு 3 மார்க்ல கேட்டிருந்தாங்க. ஓகே 3 மார்க் கம்பல்சரியில் கேட்டிருந்தாங்க. ஸோ அது ஒரு க்ரீன் பாக்ஸில் இருக்கும், ஸோ அதை மட்டும் நீங்கள் ஒரு தடவை பார்த்துருங்க ஓகேவா. ஸோ அதை விட்டால் நமக்கு 10% லா கேட்கலாம். அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அந்த எக்கலாஜிக்கல் பிரமிட்ஸ் படிக்கிறீங்க இல்லையா, ஃபுட் செயின்னா என்ன, ஃபுட் வெப்னா என்ன, ஸோ நான் படித்ததே தான் திரும்ப ஒரு தடவை கோத்ரூ மட்டும் பண்ணிட்டு போங்க, அப்பளை தான் முடிஞ்சுது. ஸோ 10th chapter பொறுத்தவரைக்கும் ஓகேவா ரூல்ஸ்ன்னு நம்ம கேட்கலாம். ஸோ ஆலன்ஸ் ரூல் கேட்கலாம், ஓகே ஜுவாலஜியில் ஆலன்ஸ் ரூல் கேட்கலாம், இல்லை பர்க்மேன்ஸ் ரூல், ஓகே ஸோ பர்க்மேன்ஸ் ரூல், இல்லை வந்துட்டு உங்களுக்கு ஜார்டன்ஸ் ரூல், ஓகே ஸோ ஜார்டன்ஸ் ரூல், வேண்ட்ஹாஃப் ரூல், இதுலேருந்து எது வேணால் உங்களுக்கு 2 மார்க்ல இல்லை 3 மார்க்ல கேட்கலாம். ஸோ அந்த ரூல்ஸ் எல்லாம் வந்துட்டு சிம்பிளாக ஓகேவா சின்ன சின்ன க்ளூ வேர்ட்ஸை வச்சு அதெல்லாம் படிச்சிக்கலாம். அண்ட் அதோட சேர்த்து இப்போ மறுபடியும் அதே க்வெஸ்சன் தான், ஸோ க்வெஸ்சன்ஸ் எல்லாம் சொல்லியாச்சு, இதெல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் பார்க்கலனா இதுக்கு முன்னாடி போட்டு அந்த க்வெஸ்சன் பேப்பர் அனாலிசிஸ் அண்ட் சென்டம் பிளானை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்குறீங்க அவ்வளோதான். புக் எடுத்து எந்த சாப்டர் முதல்ல நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்களோ அதை படிக்க ஆரம்பிச்சிடுங்க. கண்டிப்பாக இந்த தடவை நான் இந்த மார்க் வாங்கியே ஆவேன் மேம் அப்படின்னா நீங்கள் என்ன மார்க் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. சி யூ கைஸ் இந்த நெக்ஸ்ட் வீடியோ, பை.